வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் தீவிரமடைந்து வட தமிழக கடலோர பகுதியில் நோக்கி நகர்கிறது. இந்நிலையில் மாண்டஸ் புயல் புதுச்சேரிக்கும் சீரைக்கோட்டம் இடையே மாமல்லபுரம் அருகே கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. கரையை கடக்கும் போது குறைந்தபட்சம் மணிக்கு 65 கிலோமீட்டர் முதல் 75 கிலோமீட்டர் வரையும் அதிகபட்சமாக 85 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறை காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கடல் அலைகள் சீறி கொந்தளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். மாமல்லபுரம் பகுதியில் மாண்டஸ் புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கும் நிலையில் மாமல்லபுரம் பகுதியில் தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் சுமார் 120 நபர்கள் படகுகள், ரம்பங்கள், ராட்சச மோட்டார்கள், ஒளிபெருக்கி உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் 3 குழுவாக பிரிந்து மாமல்லபுரத்தில் 40 பேர் கொண்ட குழுவும், பூஞ்சேரியில் 40 பேர் கொண்ட குழுவும், அதே போன்று திருப்பூர் பகுதியில் 40 பேர் கொண்ட பிரிந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் அவசர கால செயல்பாடுகளுக்காக தேவையான உபகரணங்களுடன் தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் வைத்திருந்தனர். மேலும் மாமல்லபுரத்தில் விரைந்துள்ள தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் செங்கல்பட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் பிரதீப் நேரில் சந்தித்து அவர்களுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்த உள்ளார். தமிழ்மொழி.